ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இருக்கிற வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை மிகப்பெரிய 2 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறேங்க. என்ன விஷயங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய உருவும் மிக பெருசுங்க, அதனுடைய செயல்பாடும் மிக பெருசு தாங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம சினூக் ஹெலிகாப்டர் மற்றும் C-17 குளோப் மாஸ்டர் சரக்கு விமானத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோங்க. இதை பற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருக்குதுங்க, நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும். இந்த ரெண்டுமே அமெரிக்காவினுடைய தயாரிப்புங்க. சரிங்க, அமெரிக்க தயாரிப்பு நாம் எதுக்கு பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம இந்தியா வாங்கி இதை நம்ம இந்திய படையில் பயன்படுத்திட்டு வராங்க. இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறதுங்க சினூக் ஹெலிகாப்டருங்க. சினூக் ஹெலிகாப்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், 2 பக்கமும் ரெக்கை கொண்ட தனித்தன்மையான ஹெலிகாப்டர் தாங்க. இதனுடைய வெயிட் என்னென்னா 10 டன் வெயிட் கொண்டதுங்க. இது உட்பகுதியில் 11 டன் எடையை கொண்டு செல்ல முடியுங்க. அதுவே வெளிப்பகுதியில் 12.5 டன் வெயிட் கொண்டு செல்ல முடியுங்க. இதில் 33 முதல் 55 வரை ஆர்மி சோல்ஜர்களை கூட்டிகிட்டு போக முடியுங்க. நமது இந்திய அரசாங்கம் 15 சினூக் EH-47F அப்படிங்கிற வேரியண்ட்டை வாங்கி நமது இந்திய அரசாங்கம் பயன்படுத்திட்டு வராங்க. இதை $3.1 பில்லியன் மதிப்பில் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நம்ம சினூக் ஹெலிகாப்டர்லாம் வச்சு நம்ம எல்லை பகுதிக்கு மிக எளிமையாக அட்லரி கன்ஸ், ஆர்முடு வைசைக்கிள், டேங்கர்ஸ் மற்றும் நமது இராணுவ வீரர்களை மிக எளிமையாக நமது எல்லைப்பகுதிக்கு கொண்டு செல்ல முடியுங்க. அதுவும் கூடிய விரைவாக செல்ல முடியுங்க. எல்லைப்பகுதியில் நமக்கும் சைனாவுக்கும் மோதல் ஏற்பட்ட நிலைகளில் இந்த ஹெலிகாப்டரை வச்சு தாங்க நம்ம அட்லரி கன்ஸ், ஆர்முடு வைசைக்கிள் அப்புறம் டேங்கர்ஸ் எல்லாம் கொண்டு போயிருக்கேங்க. இது மட்டும் இல்லைங்க, இதில் 7.62 மில்லிமீட்டர் துப்பாக்கிகளும் அல்லது மினி கன்களும் இருக்குங்க. தேவைப்பட்டால் ஃபயர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதனுடைய நீளம் 30 மீட்டருங்க. இதனுடைய உயரம் 6 மீட்டர் வருங்க. இதனுடைய டோட்டல் ஸ்பீடு வந்து 315 கிலோமீட்டர் வேகத்தில் போகுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பேலோடோட 165 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுங்க. இது 750 கிலோமீட்டர் ரேஞ்சு கொண்டதுங்க. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது C-17 குளோப் மாஸ்டர். இது ஒரு மிகப்பெரிய ராட்சச விமானங்க. இது வந்து 53 மீட்டர் நீளம் கொண்ட சரக்கு விமானம் தாங்க. இதை நம்ம இந்தியன் ஆர்மி பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க இராணுவ போக்குவரத்துக்குங்க. இந்த விமானம் 128 டன் எடை கொண்டதுங்க. இதனுடைய மேக்சிமம் டேக் ஆஃப் பேலோடு வந்துங்க 265 டன்னுங்க. 265 டன் எடையை சுமந்துட்டு இது மேலே டேக் ஆஃப் ஆகக்கூடிய அளவு கெப்பாசிட்டி இருக்குங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்கள், 265 டன்னுனா எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு சினூக் ஹெலிகாப்டரையே கொண்டு செல்ல முடியுங்க. அது இல்லைன்னா இதில் 134 பயணிகளை கூட்டிகிட்டு போக முடியுங்க. அதுவும் இல்லைன்னா 102 ஆர்மி சோல்ஜர்ஸை கூட்டிகிட்டு போக முடியுங்க. இது அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கொண்ட ஒரு விமானம் தாங்க. இது மணிக்கு 830 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடியதுங்க. இதனுடைய ரேஞ்ச் 10,400 கிலோமீட்டருங்க. ஆமாம், ரேஞ்சுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணுங்க. அதாவது ஒரு தடவை ஃபியூல் நிரப்பிட்டா இது வந்து தொடர்ந்து 10,400 கிலோமீட்டர் பறக்க முடியுங்க. அதுதான் அதனுடைய ரேஞ்சுங்க. நம்ம இந்திய விமானப்படையில் 11 C-17 குளோப் மாஸ்டர் பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. இதை வந்து 4.1 பில்லியன் மதிப்பில் இந்தியா வாங்கியிருக்காங்க. சமீபத்தில் துருக்கியில் நடந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பேரிடர் மீட்பு குழு மற்றும் உதவிகளுக்கான பொருட்கள் மற்றும் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் மெடிசன்ஸ் எல்லாமே இந்த C-17 குளோப் மாஸ்டர் வச்சு தான் இந்தியா அனுப்பி வச்சுருந்தாங்க. இதோட இந்த கதையை முடிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப்.